ஹாய் கைஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எங்களோட சேனல் வந்து இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஈஸியாக எப்படி சூப் செய்கிறன்றதை பார்க்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெஞ்செலும்பு கறியோட ஒரு 1/4 கிலோவுக்கு கொஞ்சம் கூட தான் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான வெங்காயம் நீளமாக கட் பண்ணிக்கோங்க, பூண்டு, பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி, தக்காளி 1, இது பட்டை கிராம்போட இஞ்சி வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அது எப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறப்ப நெக்ஸ்ட் டைம் சொல்கிறேன். குக்கர் காஞ்ச ஒன்று, என்கிட்ட பெரிய குக்கர் இல்லை, அதனால் மீடியம் சைஸ் குக்கர் 1.5 லிட்டர் வச்சுருக்கேன். சட்டி காஞ்சதும் நான் மரச்செக்க எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். நல்லெண்ணெய் வந்து அதில் ஒரு 2-3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட எண்ணெய் இருந்தாலும் ஓகே. காஞ்சோன்னே பட்டை கிராம்பு ஒரு பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. காஞ்சோன்னே அதில் போட்டுட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து அதில் சேர்த்து கொஞ்சம் பொன்னிறமாகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கணும். இந்த சூப் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே உடம்புக்கு நல்லது. நெஞ்செலும்பு கறின்றதுனால சாஃப்டாக இருக்கும். பெரியவங்கலேருந்து சின்ன பிள்ளைங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒரு 11 மணி போல் நீங்கள் டிஃபன் மாதிரி பண்ணி கொடுக்கலாம். சூப்பு குடிக்க கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா இட்லிக்கு சாதத்துக்கும் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் வதங்குறதுக்கு சீக்கிரம் வதங்க கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இதில் பச்சை மிளகா, அரைச்சி வச்ச பட்டை கிராம்பு இஞ்சி அதையும் சேர்த்து வதக்கிடலாம். இப்போ நான் செய்கிற அளவு வந்து ஒரு 4-5 பேர் சாப்பிட்லாம். 3 லிட்டர் குக்கர் உங்கள்கிட்ட இருக்குன்னா அதில் வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ தக்காளி அதில் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இதுவும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இப்போ வந்து கழுவி வச்சுருக்க கறியை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். அதுக்கு முன்னாடி தேவைக்கான உப்பும் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம மிளகாத்தூள்லாம் எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. பச்சை மிளகா 1 தான். இங்கே காரம் கம்மியாக சாப்பிடுவோன்றதுனால 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ கறியெல்லாம் அதில் சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுருங்க. எந்த அளவுக்கு வதக்குறோமோ கறி அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் மஞ்சள்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து நான் மிளகுத்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். மிளகு ஜீரகம் வந்து சேர்த்து நுணுக்கி வச்சுருப்போம். எதுக்காகனா நான் முட்டைக்கு யூஸ் பண்ணுவேன், ரசத்துக்கு. அது ப்ரிப்பேர் பண்ணுறப்ப நான் உங்களுக்கு வந்து மெஷர்மெண்ட் சொல்கிறேன். இந்த மிளகுத்தூளையும் போட்டு நல்லா வதக்கிட்டு, ஜீரகம் வந்து ஒரு 100 எடுக்கிறீங்கன்னா மிளகு வந்து 150 கிராம். அதை சும்மா நல்லா வெயிலில் காய வச்சு மிக்சியில் அரைக்க போகிறப்ப லைட்டாக மஞ்சள்தூள் கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா இது மாதிரி கறி மசாலா பண்ணுறப்பையும் யூஸ் பண்ணிக்கலாம். முட்டைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ரசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம்
இது நான் சின்ன குக்கருன்றதுனால விசில் வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் வெளியே வந்துடும்ன்றதுனால தேவைக்கான கொஞ்சம் கம்மியாக தண்ணி ஊற்றுறேன். இதை வந்து நெஞ்சு கறின்றதுனால சீக்கிரம் வந்துடும். இது 1.5 லிட்டருன்றதுனால நான் கொஞ்சம் கம்மியாக தான் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இந்த குக்கரை மூடிட்டு கொஞ்சம் மீடியம் சிம்மில் வச்சுட்டு மீடியமில் ஃப்ளேமை குறைச்சி வச்சுருங்க. ஒரு 4-5 விசில் வரட்டும். 4-5 விசில் வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இந்த விசில் அடங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து எப்படி இருக்குன்னு திறந்து பார்க்கலாம். பாருங்கள், பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறப்பே உங்களுக்கு சாப்பிடணும் போல் இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து லாஸ்ட்டில் கொத்தமல்லி தூவிக்கோங்க. இப்போ வந்து எங்களுக்கு வந்து சின்ன குக்கர்ன்றதுனால தண்ணி அளவு கம்மியாக வச்சேன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ வந்து இதில் கொஞ்சமாக நீங்கள் உங்கள் குக்கர் பெரிய குக்கர்னால் கொத்தமல்லி தூவிட்டு நீங்கள் அவ்வளோதான் இறக்கிடலாம். நான் பத்தலை அப்படின்றதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிடுவேன். சூப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பேர் வந்து சாப்பிட்லாம். எங்களுக்கு இது குக்கர் இதனால் வெளியே வந்துடும் தண்ணி, அதனால் கம்மியாக வச்சுட்டு வெந்ததுக்கப்புறம் தண்ணி சேர்த்து ஒரு கொதிச்சுட்டு ஆஃப் பண்ணிடுவேன். உப்பு வந்து உங்களுக்கு தேவைக்கு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நீங்கள் கொத்தமல்லி தூவிட்டு இதை வந்து இறக்கிடலாம். நல்லா இப்போ கொதிச்சோடனே நம்ம வந்து இறக்கிடலாம். அவ்வளோதான், சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. மறந்துடாமல் எங்களோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.